ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம போட் 201 Airdopes அன்பாக்சிங் அண்ட் குயிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணதும் உள்ளே வந்து ஒரு யூசர் மேனுவல் கைடு ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு போட் அவங்களோட பிராண்டடு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வாரண்ட்டி கார்டு ஒன்று இருக்குது, 1 year வாரண்ட்டி. நெக்ஸ்ட்டு வந்து டோப்ஸ், நம்மளோட டோப்ஸ் உள்ளே இருக்குது. நல்லா மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க, பார்க்க கொஞ்சம் லுக் வைஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா இயர்பட்ஸ் பேர் கொடுத்துருக்காங்க. நம்ம சைஸ் வெரி 3 சைஸ் கொடுத்துருக்காங்க, லார்ஜ், மீடியம், ஸ்மால். நம்ம உங்கள் இயருக்கு எது செட் ஆகுதோ அது யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் சார்ஜிங் கேபிள் ஒன்று சின்னது ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கு. மேலே அந்த பார்க்குற லுக்கு நல்லாயிருக்கு. பட்டு பாடி வந்து கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. பிளாஸ்டிக் இது தான் கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் குவாலிட்டி தான். ஓப்பன் பண்ணால் உள்ளே அந்த மோல்டிங் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்குது. கீழே இது பண்ணாலும் விழலை, அது உள்ளே நல்லா பிடிச்சிருக்கு ரெண்டுமே. அதேமாதிரி வந்து பட்ஸ் வந்து வெளியே எடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேர் ஆகிடுது. உங்கள் மொபைல் கூட ஜஸ்ட் ப்ளூடூத் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா போதும், அதை வெளியே எடுத்திங்கனாலே பேர் ஆகிடுது. நல்லா எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா போட்னாலே பேஸ் தான், பேஸ் நல்லாயிருக்கு. ஒரு டீப் பேஸ் ரொம்ப ஓவராக நீங்கள் எதிர்பார்த்திங்கன்னா அதுக்கு கொஞ்சம் வந்து கம்மியாக தான் உங்களுக்கு தெரியும். ரொம்ப ஒரு மைன்யூட்டான மியூசிக்லாம் ரொம்ப இதுவாக கேட்கணும்னு யோசிச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் வந்து பேஸு எஃபெக்ட் வந்து சூப்பராக தான் இருக்குது. அந்த டீப் பேஸ்ன்றது தான் உங்களுக்கு கிடைக்கிது, கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது. இதோடைய சார்ஜிங் வந்து இவங்க 3.5 hours சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு ஒரு 3 hours வருது. கேஸோடு போட்டிங்கன்னா ஒரு 3 times இல்லை 3.5 times வந்து சார்ஜ் ஆகிடுது. டைப் ஏ தான் சார்ஜ் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. ஓவரால் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. காதில் வந்து எந்த ஒரு பெயினும் இல்லை. எவ்வளோ நேரம் இருந்தாலும் எனக்கு அந்த பெயின் தெரியல, அது வரைக்கும் நல்லாயிருக்கு. அந்தமாரி பப்ஜி விளையாடும் போது வந்து அந்த கேமிங் டிலேன்ற ப்ராப்ளமே கிடையாது, கரெக்டாக இருக்குது. இருக்குது, சூப்பராக இருக்குது. பப்ஜிக்கு கரெக்டாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இதில் டோப்ஸாக ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து பட்டனை வந்து ஒரு 3 seconds வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும், ஆஃப் ஆகிடும். ஓவராலாக வந்து நான் 2000க்கு பை பண்ணேன். 2000 rupeesக்கு எனக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். On my own, in the zone, that's the only way I know. Feeling low, about to blow back.